ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் அவ்வாஸ் கிச்சன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா காரசாரமான மீன் குழம்பு செய்கிறது பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தேவையான பொருட்கள்: மீன் 9 பீஸு, சின்ன வெங்காயம் 100 கிராம், திருவிய தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன், பெரிய வெங்காயம் 100 கிராம், தக்காளி 2, பச்சை மிளகாய் 1, கருவேப்பிலை சிறிதளவு, காய்ந்த மிளகாய் 10, மஞ்சள் தூள் 2 டீஸ்பூன், உப்பு 1 டேபிள் ஸ்பூன், 100 கிராம் புளியை தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுங்க. மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், நல்லெண்ணெய் 5 டேபிள் ஸ்பூன். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச மிளகாயை போடுங்க. இப்போது அடுத்து துருவி வச்ச தேங்காயை போடுங்க. அடுத்து வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருங்க. அடுத்து மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு, நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியவே அதில் ஊற்றிக்குங்க. இப்போது ஜாரை நல்லா கலக்கி விட்டு ஜாரை மூடி நல்லா மிக்சியில் அரைங்க. அரைச்சதும் இந்த மாதிரி வரும். நம்ம வச்சுருக்க பாக்கி புளி தண்ணியில் தக்காளி போட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா தக்காளியும் புளியும் கரைச்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மண் சட்டி அடுப்பில் வச்சு அந்த எண்ணெயை அதில் ஊற்றுங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் குழம்பு தாளிக்கிற வடகம் போட்டு தாளிங்க. வடகம் இல்லாட்டி போனால் வெந்தயமும் வெங்காயமும் போட்டு தாளிங்க. இப்போது வடகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிடுங்க. இப்போ நல்லா இது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை போட்டு இதில் நல்லா வதக்குங்க. இந்த மசாலாவை நல்லா வதக்குங்க. இப்போ மசாலா நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ கரைச்சி வச்ச புளி கரைசலை இதில் ஊற்றி கலக்கி விடுங்க. குழம்பு ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கலக்கி பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்குங்க. இப்போது குழம்பை மூடி வச்சுருங்க. தட்டை போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷம் மீனை போட்டு சிம்மிலேயே வச்சு லைட்டாக கொதி வந்ததும் இறக்கி வச்சுருங்க. எண்ணெய் கட்டும். எண்ணெய் கட்டினதும் நீங்கள் இறக்கிடுங்க. இப்போது மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இறக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி போட்டிங்கன்னா நல்ல வாசனையில் நல்லாயிருக்கும். இப்போ சாதத்தை சுட சுட பிளேட்டில் போட்டு சூடான மீன் குழம்பு போட்டு
அள்ளி சாப்பிட்டு பாருங்கள் என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு. பக்கத்தில் உள்ள மீன் வறுவலை உங்களுக்கு கையில் கொடுக்குறேன், நீங்கள் ஐ பட்டன் அமைக்கி அதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.